ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு கஷாயம். ஃபீவர் கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், இஞ்சி 1 ஸ்பூன், சால்ட் 1 ஸ்பூன் அண்ட் மஞ்சள் 1 ஸ்பூன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் சோம்பு, சீரகம், மிளகு 3 எடுத்து மிக்ஸி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இடித்து கூட வச்சுக்கலாம், எப்படினாலும் பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், எடுத்து பவுட்ரு பண்ணியாச்சுங்க. நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கொஞ்ச நேரம் கொதித்த உடனே பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த தூளை போடுங்க. 2 ஸ்பூன் போடுங்க. அதோடு இஞ்சி ஒரு துண்டு, சால்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கிட்டோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 1 டம்ளர் தண்ணி 3/4 டம்ளர் அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து பரிமாறுங்க. ரொம்ப நல்லதுங்க. வயிறு ஜீரணம் ஆகாத இருக்கவங்க கூட இந்த கஷாயம் குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். இருமல், சளி, ஜுரம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.